அவதாங்க கயல்விழி, என்னோட கயல்விழி, என்னை மயக்கிற கள்ளி. கல்லுண்ட வண்டா அவள் மடியிலன்னா காதல் பாடம் சொல்லி கொடுத்த கதையெல்லாம் நினச்சி பார்த்தா இன்னும் சிலுக்குது. சலிப்பில்லா முத்த யுத்தம் நடக்கும். என்னை ஜெயிக்க வச்சு அவள் தோக்கடிப்பா. கொஞ்ச நேரம் அவளை அசந்து போய் நான் பார்க்க என் பார்வையில் என்ன கண்டாலோ வெக்கப்பட்டுட்டே என்னை சொக்க வைப்பா. என் மேலே சின்ன காயத்தை கண்டா கூட மரணத்தை உசுரில் கட்டி ஒரு பார்வை பாப்பாளே. கண்ணுக்குள்ளே நிறைச்சி நாங்கள் காதல் செஞ்ச காலமெல்லாம் இப்போ என் நெஞ்சுக்குள்ளே மட்டும்தான் நிற்கிது. என் நெஞ்சுக்குள்ளே மட்டும்தான் நிற்கிது, வெறும் நினைப்போட தடமா. ஆமாங்க, அவளுக்கு இன்னும் உணர தெரியலன்னா அவளுக்கு இப்போ நான் யாரு? எதனால இந்த கால மாற்றம்? அப்படி அவளுக்கு என்னதான் ஆனது? முன்னொரு காலகட்டத்தில் அழகான பறவைகள் நாங்கள். தான் உலகத்தில் சந்தோஷமாக சுற்றி திரிஞ்ச காதல் புறாக்கள் எங்கள் மேலே வேடன் கண் பார்வைப்பட்டது. அந்த காலனோட அம்பால துடிக்க ரத்தம் சொட்ட என் கண்ணெதிர ஏக்கத்தோடு என்னை பார்த்துட்டே கீழே சரிஞ்சா. அதாங்க அவள் என்னை பார்த்த அந்த கடைசி பார்வை. அதை பார்த்து கத்த கூட தெம்பில்லாம நானும் கீழே சரிஞ்சேன். சிறகுடிஞ்ச பறவையா, உயிரில்லா வெறும் கூடா. ஒரே நேரத்தில் எங்கள் 2 பேரையும் ஆட்கொண்ட மரணம் 2 உயிர்களை பிரித்து வச்சு வேடிக்கை பார்த்துச்சு. பிரிவொன்றை சந்தித்தோம் முதல் முறை அன்று குறித்து அவளுக்காக காத்திருந்தது. என்ன செய்ய, என்னோட விழியை என்னால் பார்க்க முடியலை. இனி ஒரு முறையாவது அவளை பார்த்துட மாட்டோமான்னு பிறவி மோட்சம் வேண்டி காத்திருந்த என் காதலுக்கு பலன் இதோ. என் கண் முன்னே பிறந்து வளர்ந்து அழகான தேவதையா அவதாரம் எடுத்து பாலகுமரியா வளர்ந்து நிற்கிறா. சில நேரம் என்னை கட்டிப்பிடிச்சு கதை பேசுகிறவ பல நேரம் மேலே சாஞ்சு அழகா தூங்கிடுவா. என்கிட்ட இவ்வளோ தெரிஞ்ச அவளுக்கு என்னதாங்க உணர தெரியல. என் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத ஒரு மரமாக அவதரிச்சு அவள் முன்ன நிற்கிற என்னை எப்படிங்க உணர்வா? அவள் வரும்போதெல்லாம் என் சுவாசத்தை ஈரக்காத்தா மட்டும்தான் உணர்த்த முடியும். உயிர் பிரிஞ்ச நொடி தாண்டிய பல யுகம் காத்திருந்த என் காதலுக்கு காண கிடைத்த வரமா அவளோட செலவிடும் நொடிகள் போதும் என் பிறவி மோட்சம் பெற. அந்த ஆண் பறவை ஒரு மரமா பிறந்து தன் உணர்வுகளை அதனுடைய காதலிக்கு உணர்த்த முடியாம போனாலும் உண்மையான காதல் அதை எப்படிங்க உணராம போகும்? அமரன் எனும் அவன் சுவாசத்தின் இதய காத்தை அவன் காதல் கயல்விழி சுவாசிக்கும் பொழுதெல்லாம் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அது தன் முன்ஜென்ம காதலின் மிச்சம் என்று தெரியாமல் காலத்தை வென்று காதலில் நிலையாய் நின்று காத்திருந்து அவன் கண்மணியை கண்டுவிட்ட திருப்தி ஒன்றே போதும் என்ற அமரன் அவன் காதல். இது அமர காவியம் அல்லவா? இது அமரனின் காவியம் அல்லவா? இதுவரை பொறுமையாக கேட்ட என் சகாக்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.